கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் அரசியல் மாநாடு திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூரில் நடைபெறுகிறது. மாநாட்டையொட்டி அப்பகுதியில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை தருகிறார் எமது கோவை செய்தியாளர் நேசராஜ். பெருமாநல்லூரில் நடைபெறும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் அரசியல் மாநில மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டில் முக்கியமாக விவசாயிகளின் பல்வேறு பிரச்சனைகள் குறித்தும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் வியூகம் குறித்தும் எடுத்துரைப்பதாக நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த அரசியல் மாநாட்டில் இங்க இருக்கிற பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டு வருகின்றனர். தந்தி டிவி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஜெரால்டுடன் நேசராஜ். தடை